நம்ம வச்சிருக்க இந்த போர்ட்ல வந்து பார்த்தீங்கன்னா, சவுண்ட் அவுட்புட்டே வரல. அதாவது சவுண்ட் சுத்தமா வரவே இல்ல. இத நம்ம எப்படி சரி பண்றது? அப்படின்றத பார்க்கலாமா? டே 28 ஆஃப் நான் ப்ராஜெக்ட் பண்ண போறேன். நண்பர்களே, பொதுவா இந்த மாரியான ப்ராப்ளத்துக்கு இதுல இருக்க ஐசி, அதாவது 4440 ஐசி வந்து போயிட்டு இருக்கும். அந்த ஐசி நல்லா இருக்கா, இல்லையா அப்படின்றத எப்படி செக் பண்றது? அதுதான் நான் இப்ப சொல்லி தர போறேன். அது எப்படின்னு பார்க்கலாமா? இத செக் பண்றதுக்காக மல்டிமீட்டர கன்டினியூட்டி மோட்ல போட்டுக்கலாம். அடுத்ததா வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம இந்த ஐசியோட 14த் பின் வந்து கிரவுண்டு. அதாவது லாஸ்ட்ல இருந்து கவுண்ட் பண்ணிட்டு வரும்போது 4த் பின்னு. அப்படி பார்க்கும்போது அது வந்து விசிசி. அந்த பின்னல் தான் வந்து பார்த்தீங்கன்னா, இதுல இருந்து தான் நம்மளோட ஸ்பீக்கருக்கு அவுட்புட் எடுப்போம். இதுக்கு நம்ம கன்டினியூட்டி டெஸ்ட் பண்ணும்போது, அதாவது வேல்யூ எதுவுமே வராம 1ல இருந்ததுன்னா, அந்த ஐசி வந்து பார்த்தீங்கன்னா போயிடுச்சு. இதுவே வந்து பார்த்தீங்கன்னா, சம் ரெசிஸ்டன்ஸ் வேல்யூ காமிச்சதுன்னா, அந்த ஐசி ஓகே நல்லா இருக்குன்னு அர்த்தம். ஒரு சில ஐசில 2 லீடையுமே நம்ம மல்டிமீட்டரோட ப்ரோப வச்சு பார்க்கும்போது ஷார்ட் ஆயிட்டு இருக்கும். அதாவது பீப் சவுண்ட் வரும். அந்த மாரி இருந்தாலுமே அதுவுமே ப்ராப்ளம் தான். இந்த ஐசிய எப்படி செக் பண்றது அப்படின்றத முன்னாடியே உங்களுக்கு தெரிஞ்சிருந்தா ப்ளூ கலர் ஹார்ட்ட கமெண்ட் பண்ணுங்க. தேங்க் யூ.